guys, welcome back to our channel. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் டுவர்ட்ஸ் தான் போயிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூக்கி லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாட்டிக் பார்க் இருக்காமா. அங்கே பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம கையிலே வந்து உட்காந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம போய் என்னென்னு பார்க்கலாம். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி போகிற ரோட் முன்னாடியே வந்துடுங்க. அதாவது குன்னூர் ரோட்டில் நம்ம வந்தோன்னா அங்கேயே முன்னாடி போகிற வழியிலே கூக்கி லேண்ட் அப்படின்னு லெஃப்ட் சைடில் இருக்கும். ஸோ இங்கே உள்ளே வந்ததும் பார்த்திங்கன்னா நிறையா க்ரௌட் இருந்ததுங்க, நிறைய பேர் இருந்தாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து வீக்கெண்ட்ஸ் அப்படி வந்தோன்னா நல்லா கூட்டமாக தான் இருக்குது. ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா போகிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 200 என்ட்ரி ஃபீஸுங்க. ஆமாம், 100 இருந்தது, இப்போ கொஞ்சம் ஏற்றிட்டாங்க. ஸோ உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு பிளேட் கொடுத்தாங்க. அதில் கொஞ்சம் சீட்ஸ் மாதிரி சம்திங் இருந்தது. ஸோ அது எதுக்கு அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிட்டே உள்ளே அப்படியே போனோம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா இடமே வேறு லெவலில் இருந்ததுங்க. அந்த ஆம்பியன்ஸு சரி, அந்த இது பார்க்கும்போது கொஞ்சம் சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக ஒரு குட்டி ஜூ மாதிரி தான் இருந்தது. அங்கே அப்படியே ஒரு ஃபாரஸ்ட்னே சொல்லலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஜாலியாக அப்படியே எல்லோரும் பார்த்திங்கன்னா அப்படியே வெக்கேஷன் மோடில் இருந்தாங்க. அந்த பிளேட்டை நாங்கள் போய் ஒரு அக்கா அங்கிட்ட கொடுத்தோம். அவங்க நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர்ட்ஸ் அப்படியே பிடிச்சி அப்படியே எங்கள் கையில் கொண்டு வந்தாங்க. அந்த சீட்ஸ் பார்த்திங்கன்னா அது சாப்பிட்டுக்கிட்டே நம்ம கையில் அப்படியே வந்துடுது. அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா நம்ம கூடயே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அது எவ்வளோ நேரம் வேணாலும் அதை நம்ம அதை கொடுத்து அப்படியே உட்கார வச்சுக்க வேண்டியது தான். பார்த்திங்கன்னா அந்த வாட்ச் அதெல்லாம் வந்து அதுக்கு ரொம்ப பிடிக்கும் போல், ரொம்ப அதை வந்து சாப்பிட்டுக்கிட்டே கடிச்சிக்கிட்டு இருந்தது. ஸோ நம்ம கையில் வந்து இதை பிடிச்சி உட்கார வச்சு நம்ம அதை வந்து ஹேண்ட் ஃபீடிங் கொடுத்தாலும் இது வந்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்குது. நம்ம கையில் வச்சு கொடுக்க அது வந்து கடிச்சிட்டு தான் இருக்குது. ஆமாங்க, நம்ம கரெக்டாக வந்து அதை கவனிக்கலைன்னா ஓடிடுது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா, ஈவினிங் டைம் நாங்கள் போயிருந்தோம். அப்போது வந்து அது நிறைய காலையிலேருந்து சாப்பிட்டு நிறைய பேர் இப்படி கொடுத்து அதை வந்து டயர்டாக்கிட்டாங்க. அதனால் அது வந்து அப்படி தான் இருக்கும், ஒரு சிலது தான் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, காலையில் நம்ம நேரமாக போனோன்னா பசியோடு இருக்கும். ஸோ எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. எல்லார் கையிலையுமே அது வந்து ஜாலியாக உட்காந்துட்டு தான் இருக்குது. ஸோ கிட்ஸுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து சூப்பரான ப்ளேஸ் அப்படின்னு சொல்லலாம். வந்து ஜாலியாக விளையாண்டுக்கலாம், அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இது. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து எத்தனை பேர்ட்ஸை நம்ம பார்க்குறோமோ அதையெல்லாம் கூப்பிட்டாலும் வருது. நம்ம பிளேட்ஸை வச்சு காட்டினாலோ இல்லாட்டி எப்படி இழுத்தாலும் அது வந்து நம்மக்கிட்ட வந்து உட்காருது. ஒன்ஸ் அந்த சீடை பார்த்துருச்சுன்னா அதுக்கப்புறம் போக மாட்டேங்குதுங்க இருக்குது. ஆனால் அதுக்கு இந்த மாதிரி வாட்ச்சு இந்த மாதிரி ஐட்டம்லாம் பிடிக்கும் போல், எது வந்தாலும் நமக்கு அந்த ஷைனிங்காக இருக்கிறத தான் கடிச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இது அடுத்தது வந்து செயினை பிடிச்சிருச்சுங்க. செயினை பிடிச்சி கடிக்க ஆரம்பிக்குது. அதான் சொன்னேன்ல, இதுக்கு பளபளப்பாக எது இருந்தாலும் இதுங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதை ஏதாவது பண்ணி கட் பண்ணிடும் போல் போகிற வேகத்தை பார்த்தா. அந்த அளவுக்கு தான் அது வந்து ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது.
getting hard, if it's getting too hard for you to keep running, baby, take a minute, slow down, yo. You love it. வந்து நிறையா டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸ் இருக்குது. இது வந்து சைனா பறவைன்னு சொன்னாங்க, சைனா கோழின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக ஆமாம், சைனா கோழின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸும் இங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கையில் வந்து உட்காராதுங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, பார்க்க பயமாக தான் இருக்குது. அதனால் அது பாட்டுக்கு அப்படி நம்ம அது பாட்டுக்கு விட்டலாம். அது பாட்டுக்கு அந்த சைடு ஜாலியாக விளையாண்டுட்டு சுற்றிட்டுருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே கீரியும் இருக்குது, மங்கூஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வெரைட்டியான ஒரு இதுவும் இருக்குது இங்கே. ஸோ இது பார்த்திங்கன்னா இன்னொரு கேஜ் உள்ளுக்குள்ளே இந்த சைடு இருந்துச்சு. இது டிஃப்ரெண்ட்டான ஒரு வகையான பேர்ட்ஸு தான். ஸோ இது பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக ஃப்ரூட்ஸ் மட்டும் தாங்க சாப்பிடுது. இங்கே வந்தால் ஃப்ரூட் பிளேட்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அங்கே நம்ம வந்து ஃப்ரூட்ஸை வச்சோன்னா இது பயங்கரமாக மேயுது. இது கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது. எத்தனை பாருங்கள், எவ்வளோ இது வருதுன்னு பாருங்கள். ஸோ அவ்வளோ பசியில் இருக்கும் போல். ஸோ இது வந்து நமக்கு வந்து எவ்வளோ நேரம் கழிச்சு வந்தாலும் அது நல்லா சாப்பிடுதுங்க. அப்படியே நம்ம அப்படியே பிளான் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிங்க, எலி சுண்டெலி நிறையா வெரைட்டியாக அழகழகாக சுற்றிக்கிட்டு ஜாலியாக இருக்குது. ஸோ இதுவுமே இங்கே வந்து அசால்ட்டாக சுற்றிட்டுருக்கு. ஸோ இதுக்கும் நம்ம ஃபுட்ஸ் ஏதாவது கொடுத்தோன்னா அதுவும் அங்கே பார்த்து சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றிட்டுருக்குங்க.
மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பாம்பு இருக்குங்க. ஆமாம், இதுவும் ஒரு விதமான பாம்புகள் இருக்குது. இதை வந்து நம்ம கையில் வச்சுமே ஆக்சுவலாக வந்து ஃபோட்டோஸோ வீடியோஸோ எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தனி சார்ஜஸ் சொன்னாங்க. சம் அமௌண்ட் 500 சம்திங் வந்து இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணோன்னா நம்ம எல்லாத்தையுமே வந்து கையில் வச்சு ஃபோட்டோஸோ வீடியோஸோ எடுத்துக்கலாம். பட் அந்த அளவுக்கு நான் தைரியசாலி இல்லைங்க. அதனால் நான் வந்து அது பாட்டுக்கு கண்ணாடிக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோ பண்ணேன். ஆக்சுவலாக பயங்கரமாக தான் இருக்குது எல்லாமே. அந்த மாதிரி எக்ஸாக்டிக்காக இருக்கிற எல்லா அனிமல்ஸுமே வந்து இங்கே இருக்குது. ஸோ முள்ளம்பன்றி, இந்த மாதிரி குட்டி குட்டியான ஒரு முள்ளம்பன்றி, எலிலேயே டிஃப்ரெண்ட்டான இன்னொரு எலி. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஜாலியாக படுத்துக்கிட்டு விளையாண்டுட்டுருக்கு. முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது ஆஃப்ரிக்கன் கீலியா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பேரட். இது வந்து பார்த்திங்கன்னா பேசுங்க இந்த கிளி. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பேசிச்சு. நம்ம போகும்போது பேசலை, ஆனால் அது வந்து பேசும் அப்படின்னு சொன்னாங்க. ஹாய்ன்னு சொன்னால் ரிப்ளை பண்ணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்க. மேபி நாங்கள் ஈவினிங் போனதுனால அது டயர்ட் ஆகிடுச்சோ என்னமோ தெரில. பார்க்கவே நல்லா பெருசாக பயங்கரமாக உட்காந்துட்டு இருந்ததுங்க. தூங்குற மாதிரி தான் இருக்குது, ஆனால் அது முழிச்சும் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து நல்லா ஆக்டிவாக ஜாலியாக விளையாடுதுங்க. ஸோ பாத்திரத்தை தூக்கி போட்டு விளையாடுறது, இந்த மாதிரி சேட்டைலாம் இது நிறையா பண்ணுது. ஸோ இது பேசுகிறது நாங்கள் கேட்காம விட்டோம். ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா பேசிச்சு அப்படின்னா என்ன பேசிச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆஃப்ரிக்கன் கிளி தாங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இருந்தாலும் பயமாக தான் இருக்குது, நமக்கு கிட்டே போகிறதுக்கே அந்த அளவுக்கு அது வந்து கொஞ்சம் டெரராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் வந்து இங்கே இருக்குதுங்க. ஸோ வந்து பாருங்கள். இங்கே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கூப்பிட்டு வந்தோம்னா நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு இடம்னே சொல்லலாம். குழந்தைங்க மட்டும் இல்லை, நமக்கும் ஜாலியாக தான் இருக்கும். போனால் நிறைய விஷயம் பார்க்கலாம், நிறைய இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. ஸோ எக்ஸாக்டிக் பார்க் வந்து நல்லா தாங்க இருக்குது. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.